நம்ம பீஸா கட்லெட் பண்ணுறதுக்காக முன்னாடி ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிட்டு இருக்கிறப்பவே குடமிளகா ஒன்று வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து வதக்கிக்குவோம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் மிளகாவும் நல்லா வதங்கிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஆரிகானோ சேர்த்துக்கிறேன். இந்த ஆரிகானோ வந்துட்டு நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். இந்த வீடியோக்குள்ளே லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுச்சுன்னா போய் பார்த்துக்குங்க. அதோட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பீஸா சாஸ் சேர்த்துக்குவோம். இந்த பீஸா சாஸ் நான் வீட்டிலையே ரெடி பண்ணது, சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அது ஒரு கப்பில் சேர்த்துக்குவோம். அதோட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்குவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதனால் நம்ம பிசைஞ்சிக்கலாம். வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் பண்ணோம்னா உங்களுக்கு பைண்டிங் இருக்காது, அதனால தான் இது மேலே வந்து சோள மாவு சேர்க்குறோம். உருளைக்கிழங்கையும் சோள மாவையும் சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம அதில் சின்ன உருண்டையாக ஒன்று உருட்டி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். கையிலே வச்சு இப்படி இந்த மாதிரி தட்டிக்கணும். தட்டினதுக்கப்புறமா நம்ம ஸ்டஃபிங்கை இது உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு அதில் நம்ம துருவின சீஸ் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே மூடிக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா மூடிடணும். மூடிட்டு இந்த மாதிரி லேசாக தட்டிக்குவோம். அதுக்கப்புறமா சோள மாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன், அதில் இதை வந்து உள்ளே போட்டு பிரட்டி எடுத்துக்குவோம். இது பிரட்டி எடுத்துகிட்டு பிரெட் கிராம்ஸ் வச்சுருக்கோம், அதில் போட்டு பிரட்டி எடுத்துக்குவோம். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், பார்த்து தான் எடுக்கணும். உங்களுக்கு உருளைக்கிழங்கு தானே அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்குவோம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கோம். இப்போ நாம் இதில் வந்துட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா செவந்துடுச்சு, இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா செவரட்டும். இப்போ நல்லா 2 பக்கமும் நல்லா செவந்து வந்துட்டு இப்போ நம்ம அதை எடுத்துக்கலாம். பீஸா கட்லெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, பாருங்கள். பசங்களாம் இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.